ஓகே நண்பா, நம்ம எதுக்காண்டி வந்தோமோ அந்த மீன் வந்து கிடச்சிச்சு. சரி, இதோட வந்து வீடியோ முடிச்சிக்கலாம். ஏன்னா நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. சரி, நாங்கள் போய்ட்டு சாப்பிட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த ரெஸ்பான்ஸ் வச்சு தான் நாங்கள் வீடியோ போட்டு எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் இந்த மீனுக்காண்டி தான் வந்தோமே, விரால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். எங்களுக்கு கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 11 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் இதோட வீடியோ வந்து முடிச்சிக்கிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு வேறு ஒரு கண்டென்ட்டோட பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கும் ஃபார்மிங் பாய்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிங்கிள் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம் சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம 2 சேனலுமே சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த விரால் மீன் வந்து பாருங்கள் எந்த சைஸில் இருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதோட முடிச்சிக்கலாம். என்ன பேசுறது தெரில. ஏன்னா மீன் கிடைச்ச சந்தோஷம் அப்படி. ஏன்னா ரொம்ப நேரமாக இந்த மீனுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக சுற்றிட்டே இருந்துச்சு. அவருக்கு வந்து லக்கியாக கிடச்சிச்சு. பார்த்தோன்னா ஃபுல் வீடியோ வந்துட்டு ஒரு பெரிய வீடியோவாக வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் தெரியும்.